Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு சிம்பிளான மசாலாஸ் வச்சு ஒரு சூப்பரான முட்டை கிரேவி தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். முட்டை கிரேவி செய்யறதுக்கு என்னென்ன வேணும்ங்கறத பாத்துறலாம். முட்டை எடுத்து வச்சிருக்கேன். 1 கப் கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, கட் பண்ண தக்காளி. இது ரெண்டும் வதக்கிறதுக்காக, இதெல்லாம் அரைக்கிறதுக்காக. ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். பட்டை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 கிராம்பு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக ஒரு ஏலக்காய், நீங்கள் வேணான்னா சேர்க்க வேணாம். 5-6 பல் பூண்டு, ஒரு 1/2 இன்ச் போல் இஞ்சி, 1/2 டீஸ்பூன் தனியா பவுடர், 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள். இவ்வளோ தாங்க. ரொம்ப சிம்பிளான மசாலா வச்சு இன்றைக்கி அசத்தலான முட்டை கிரேவி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ முட்டை கிரேவி பண்ணுறதுக்குங்க நல்ல ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் இது காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே அரைக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், இந்த மசாலாலாம் இதெல்லாம் இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன்ஸ் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிய வேகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதை ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் இது வதங்கட்டும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தனியா பவுடர், சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வதங்கணும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. கொஞ்சம் நேரம் பொறுமையாக வதக்குவோம். பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிடணும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி கலந்து விட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும் நமக்கு. அதனால கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் சுகர். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த கிரேவி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அலங்காமல் அப்படியே முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உடையாமல் ஊற்றணும். எல்லா முட்டையும் இப்போது நீட்டாக உடச்சி நம்ம ப்ளேஸ் பண்ணி வச்சுட்டோம். இது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா கலந்துக்கலாம். இப்போ நல்லா அப்படியே மேலே பாருங்கள், அப்படியே வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து அப்படியே திருப்பி போடலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு எல்லாத்தையும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்படியும் வச்சுக்கலாம். இது இப்படி 2ஆக கட் பண்ணியும் நம்ம போட்டுக்கலாம். கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க நம்ம முட்டை கிரேவி. இப்போது நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த முட்டை கிரேவி சூடான சாதத்தோடையும், சப்பாத்தி கூடவும், தோசை கூடவும் ரொம்ப நல்லா போகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.